So hi friends, vanakkam and welcome back to my channel Indian Mom Lifestyle Tamil. So இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னோட வீடு ரெனோவேஷன் போயிட்டு இருக்கு இல்லையா. ஸோ அந்த ரெனோவேஷன் அப்டேட்டோட தான் உங்களுக்கு வந்து இந்த vlog வந்து நான் ஃபுல்லாக கவர் பண்ணுவேன். ஸோ என்னோட வீட்டில் அரௌண்ட் என்னென்ன வேலைகள் நடக்குது, எவ்வளோ காம்ப்ளிகேட்டடாக இருக்குது அப்படின்றது நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஆல்மோஸ்ட் சிவில் ஒர்க் எல்லாமே முடிஞ்சு போச்சு. ஸோ அதாவது உடைக்க வேண்டிய திங்ஸ் எல்லாமே வந்து உடைச்சாச்சு, பூசியாச்சு, எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் இருக்குது. ஸோ அந்த ரெஸ்ட் ரூம்க்கு மேலே ஒரு பெரிய லேஃப்ட், அதாவது ஒரு குட்டி ரூம் மாதிரியே இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அது மாதிரி ஒரு லேஃப்ட்டில் வந்து கிட்டத்தட்ட இயர்ஸ் அண்ட் இயர்ஸாக வந்து திங்ஸ் எல்லாம் டம்ப் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அது எது வேணும் வேணாம் அப்படின்றது செக்ரிகேட் பண்ணுறோம். நானும் என்னோட ஹஸ்பண்டும் எங்களோட ஹவுஸ் ஹெல்ப்பர்ஸும் சேர்ந்து வந்து இந்த ஒர்க்கை முடிக்க போகிறோம். பிகாஸ் இந்த ஒர்க் எல்லாமே முடிச்சாதான் வீடு ஃபுல்லாக காலியாக இருக்கும். ஸோ தட் பெயிண்டிங், ஃப்ளோரிங், அது மாதிரி நெக்ஸ்ட் வேலைக்கு வந்து மூவ் ஆன் பண்ணலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதான் லிவிங் ரூமில் எக்ஸ்ட்ராவாக நாங்கள் ஒரு விண்டோ வந்து உடைச்சிருக்கோம். ஸோ அதுக்கு வந்து கேட் போடணும். அண்ட் சோஃபா ரைட் சைட் வரும் அண்ட் லெஃப்ட் சைட் வந்து டிவி யூனிட் வரும். சும்மா ஒரு ஓவரால் வியூ, ஜஸ்ட் ஒரு லிட்டில் அப்டேட் மாதிரின்னு வச்சுக்கோங்க. அண்ட் இந்த கிளிப்பில் இந்த வீடியோவில் லேட்டர் ஆன் இந்த இடம் வந்து எப்படி சேஞ்ச் ஆக போகுது அப்படின்றத பார்க்க போகிறீங்க. இது வந்து ஏற்கனவே இருந்த லிவிங் ரூம். அந்த ரூமில் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரூஃபில் வந்து அந்த பீம் போடுற இடம் வரைக்கும் நாங்கள் வந்து லைக் ரூஃபை வந்து கட் பண்ணி எடுக்க போகிறாங்க. பிகாஸ் ஸ்டெப்ஸ் வரப்போகுது. ஸோ ஸ்டெப்ஸ்க்கான மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்துட்டாங்க. அஸ் யூ கேன் சி இந்த வாலில் வந்து மார்க் பண்ணியிருப்பாங்க, அதுதான் ஸ்டெப்ஸ் வரப்போகுது. நாங்கள் வந்து இது மேலே வெயிட் ஏற்றக்கூடாது அப்படின்றதுனால எம்எஸ் ஸ்டெப்ஸ், அதாவது மைல்டு ஸ்டீல் ஸ்டெப்ஸ் தான் வந்து யூஸ் பண்ண போகிறோம் அண்ட் போட போகிறோம். இதுதான் வந்து அகெயின் ஒரு சின்னதான ஒரு லிவிங் ரூம் மாதிரி. பூஜா கேபினட் எல்லாமே அங்கே தான் வரும். ஸோ டுவர்ட்ஸ் இன்னும் நம்ம மூவ் பண்ணோம் அப்படின்னா இங்கே ஒரு சின்ன காரிடார் இருக்கும், ஒரு காமன் ரெஸ்ட் ரூமோட. ஸோ அந்த இடத்துல தான் வந்து அந்த லேஃப்ட் இருக்குது. ஸோ அகெயின் அந்த லேஃப்டில் என்னென்ன திங்ஸ் நாங்கள் வச்சுருக்கோம் அப்படின்றதையும் ஒரு ஷீட் ஆஃப் பேப்பரில் வந்து எழுதி வச்சுருக்கோம். ஸோ தட் என்ன இருக்குன்ற ஐடியா எங்களுக்கு இருக்கும். பிகாஸ் இப்போது நித்தின் ரூம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ரெனோவேட் பண்ண நித்தின் ரூம் வந்து பார்த்திங்கன்னா லேஃப்ட் எல்லாத்தையுமே உடைச்சிட்டோம். அந்த உடைச்சதோட அந்த டோர் தான் வந்து இப்போ நாங்கள் மேலே லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இன் ஃப்யூச்சர் எதுக்காவது வுட் தேவைப்பட்டது அப்படின்னா நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய லேப்ஸ் உடைச்சோம், அதாவது கிச்சன்லேயும் வந்து லேப்ஸ் உடைச்சோம், அதுக்கப்புறமா நித்தின் ரூமில் உடைச்சோம். ஸோ அந்த வுட் எல்லாத்தையுமே வந்து எடுத்து வச்சிட்ருக்கோம். ரொம்ப ஹெவியான ஒர்க் தான் அன்றைக்கி. அண்ட் அகெயின் புக்ஸ் எல்லாமே இருந்தது. அதாவது என்னோடய ஹஸ்பண்டோடு சேர்ந்து பார்த்திங்கன்னா 2 சிஸ்டர்ஸ் இருக்காங்க. ஸோ இவங்க 3 பேரோட காலேஜ் புக்ஸ் எல்லாமே வந்து அப்படியே வச்சுருக்காங்க. ஸோ எது வேணும் எது வேணாம் அப்படின்றது வந்து எடுத்து போட்டுட்டோம். ஸோ நான் வந்தவொடனே பார்த்திங்கன்னா எந்த புக்ஸ் எதனால தேவைப்பட்டது அப்படின்னா அதை வந்து செக்ரிகேட் பண்ணிகிட்ருக்கேன். தேவை இருக்கிற புக்ஸ் மட்டும் வச்சுக்கிட்டு மற்றது எல்லாத்தையுமே வந்து கிளட்டர் பண்ணிடலாம் அப்படின்னு தான். ஸோ என்னோட நெக்ஸ்ட் விலாகில் வந்து இன்னும் வீடு எவ்வளோ அளவுக்கு ரெனோவேட் ஆகிருக்கு, என்ன அப்டேட்டுன்றது நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. அண்ட் இப்போ நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறப்ப கூட உங்களுக்கு வந்து பேக்ரவுண்ட் நாய்ஸ் இருக்கலாம். பிகாஸ் ஃபால் சீலிங் ஒர்க் போயிட்டுருக்கு. ஸோ எங்களோட வீடு வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1200 to 1400 ஸ்கொயர் ஃபீட் இருக்கும். அண்ட் அகெயின் செகண்ட் ஃப்ளோர் நாங்கள் இருந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா 1200 to 1400 ஸ்கொயர் ஃபீட் இருக்கும். ஸோ ரெண்டுமே நாங்கள் வந்து இப்போ ஆக்கியபை பண்ண போகிறோம். லைக் கிச்சன் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறோம். நித்தினுக்கு மிருத்துலாக்கு செப்பரேட் ரூம்ஸ் வரும். என்னோட பிஸ்னஸ்க்காக ஒரு செப்பரேட் ரூம் இருக்கும். அண்ட் ஆல்சோ எனக்கு ஒரு ஆஃபீஸ் ரூம் இருக்கும். ஸோ அது மாதிரி வீடையே வந்து நல்லா எக்ஸ்பேண்ட் பண்ணியாச்சு. ஏற்கனவே இருந்த வீடை வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் தனித்தனியாக இருந்தது. ஸோ அதை வந்து ஒரு ரூஃபில் ஒரு ஓட்டை போட்டு நாங்கள் டியூப்ளெக்ஸ் ஆக்க போகிறோம். எம்எஸ் ஸ்டேர் கேஸ் தான் போட போகிறோம், கான்க்ரீட்லாம் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. ஸோ கம்மிங் பேக் டு இந்த லேஃப்டில் வந்து வைக்கிற டோர் வந்து என்னோட கிச்சன் டோர். நிறைய வாட்டி என்னோடய விலாக்ஸில் வந்து பார்த்துப்பீங்க. செகண்ட் ஃப்ளோரோட கிச்சன் டோர் தான் இது. மேபி இந்த டோர் வந்து ஃபஸ்ட்டே வச்சுருக்கலாம். இந்த டோர் யூஸ்வலான சைஸை விட கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். கஸ்டமைஸ் அப்படின்றதுனால எனக்கு இந்த சைஸ்க்கு டோர் வேணும் அப்படின்னு அப்போ செஞ்சது. பட் இந்த டோர் மட்டும்தான் இப்போ வந்து லெஃப்ட் ஓவர். மேபி நானுக்கு யூஸ் ஆகும் அப்படின்றதுக்காக நாங்கள் சேவ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அந்த லேஃப்டில் பார்த்ததுனால மற்ற லேஃப்டில் போட்டுக்கலாம் அப்படின்றதுனால நாங்கள் எடுத்துட்டோம். அண்ட் தென் கம்மிங் பேக் டு த செகண்ட் ஃப்ளோரில் நிலைமை இப்படி தான் இருக்குது. நாங்கள் இந்த ரூமில் கிட்டத்தட்ட ஒரு 2 வீக்ஸாக ஸ்டே பண்ணிகிட்ருக்கோம். ஸோ சாப்பிட்றது, தூங்குறது எல்லாமே வந்து அந்த சின்ன ரூமில் தான். டஸ்ட்டு வந்து ரொம்ப நிறைய வருது. பிகாஸ் நம்ம ரூஃபை ஒடிக்கிறோம், வாலை ஒடிக்கிறோம் அப்படின்றதுனால டஸ்ட்டு ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு ரூஃபை மார்க்கிங் பண்ணி அண்ட் தென் சின்னதாக ஒரு ஓட்டை போட்டு பார்த்தாங்க. ஸோ ஃபார் இட் இஸ் கோயிங் ஸோ குட். அண்ட் தென் இதுதான் என்னோடய கிச்சனோட அப்டேட். லெஃப்ட் சைடில் வந்து ஃபுல்லாக கவுண்டர் டாப்பை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியாச்சு.
ஸோ நெக்ஸ்ட் vlogல கண்டிப்பாக நீங்கள் இன்னும் சூப்பரான அப்டேட்ஸோடு நீங்கள் பார்ப்பீங்க. இந்த டைம் வந்து நான் ஏற்கனவே ஒரு vlog ஒரு ஷார்ட்ஸ் நினைக்கிறேன், யூடியூப் ஷார்ட்ஸ் வந்து நான் வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். அதில் வந்து ரூஃப் ஃபுல்லாக உடைச்சிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் vlog ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது. கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் தென் ரூஃபை உடைக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பெரிய ட்ரில்லிங் மிஷின் வந்து மாட்டிக்கிச்சு. ஸோ அந்தளவுக்கு கான்க்ரீட் இருக்கும், மேலே செங்கல் இருக்கும், அது மாதிரி இருக்கிறதுனால கிட்டத்தட்ட 2-3 டேஸாக வந்து அந்த ரூஃபை உடைச்சாங்க. அண்ட் தென் இப்போது நாங்கள் கிச்சனுக்கு வந்துட்டோம். கிச்சனுக்கு வந்த உடனே கவுண்டர் டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஹாப் ஸ்டவ் வாங்கியிருக்கோம். ஸோ அதுக்கு வந்து கண்டிப்பாக நான் இப்போ வாய்ஸ் ஓவர் கொடுக்கும் போதே பின்னாடி வந்து ட்ரில்லிங் மிஷின் போட்டுட்ருக்காங்க. ஐ டோன்ட் நோ எந்த அளவுக்கு இந்த வாய்ஸ் வந்து ரீச் ஆகும் அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ பேசிக்காக இங்கே கவுண்டர் டாப்பில் வந்து ஸ்டவ்க்காக மெஷர்மெண்ட்ஸ் எடுத்துகிட்ருக்கோம். நானும் என்னோடய ஹஸ்பண்டும் சேர்ந்தே வந்து டைமென்ஷன் போட்டு நாங்கள் மார்க் பண்ணி கொடுத்துட்டோம். ஸோ அவங்க வந்து ட்ரில் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ பேசிக்காக இங்கே வந்து என்னோட நியூ ஸ்டவ் ஹாப் வந்து செட் பண்ண போகிறோம். 5 burner ஃப்ரம் ஃபேபர். நான் அதையும் வந்து அன்பாக்சிங் வீடியோலாம் கண்டிப்பாக நான் போடுவேன். இப்போ வீடு ஃபுல்லாக டஸ்ட் இருக்கிறதுனால என்னால் காமிக்க கூட முடியல. பிகாஸ் டைனிங் டேபிள் அடியில், அதுக்கு மேலே சோஃபாஸ் அது மாதிரி இருக்குது. மேபி பிக்சர்ஸ் இருந்தால் நான் அட்டாச் பண்ணுறேன். பட் எனிவே அன்பாக்சிங் வீடியோ வரும் அப்படின்றதுனால நெக்ஸ்ட் vlog வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ பேசிக்காக வீட்டில் வந்து ரேண்டமாக திங்ஸ் வந்து போயிட்டுருக்கு. அதாவது திடீர்னு வந்து இது மாதிரி ஸ்டவ் வருது, அண்ட் தென் ஃப்ரிட்ஜ் வந்தது, அது மாதிரி திங்ஸ் எல்லாம் நீங்கள் இப்போ லேட்டராக நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ ஃபைனலி மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே போட்டாச்சு. ஸோ இது வந்து ட்ரில் பண்ணி கரெக்டாக அந்த ஸ்டவ் வந்து கவுண்டர் டாப்பில் போகுதா அப்படின்றத பார்த்து நாங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டோம். ஃபைனலி நாங்களே டைமென்ஷன்ஸ் ரெடி பண்ணி போட்டாச்சு. ஸோ கிச்சன் அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். நெக்ஸ்ட்டு வந்து உட் ஒர்க் எல்லாமே பண்ணோம். லைக் ஐலாண்டுக்கு வந்து மெஷர்மெண்ட்ஸ் எடுக்கணும். அண்ட் ஏற்கனவே இருக்கிற கபர்ட்ஸ் கொஞ்சம் வந்து அந்த சைடு இருக்கிற கவுண்டர் டாப்பில் செட் பண்ணிடுவோம். ஸோ பேசிக்காக ஒரு சைடு இருக்கிற கவுண்டர் டாப் அண்ட் ஐலாண்ட் ரெண்டு தான் வந்து ஒர்க். அண்ட் இப்போது ரைட் நவ் ஃப்ரிட்ஜ் வந்து டெலிவர் ஆகுது. ஸோ நான் ஃப்ரிட்ஜ் ஆர்டர் பண்ண உடனே மறுநாளே டெலிவரி கொடுத்துட்டாங்க. நாங்கள் வந்து டபுள் டோர் சாம்சங் ரெஃப்ரிஜிரேட்டர் தான் வாங்கணும். ரிலையன்ஸில் வாங்கணும். 700 liters டபுள் டோர் வரும். ஒரு சைட் ஃப்ரிட்ஜ் அண்ட் இன்னொரு சைட் ஃப்ரீசர் அது மாதிரி இருக்கும். அண்ட் பேசிக்காக நாங்கள் வந்து எங்களுக்கு பார்க்கிங் ஏரியா செப்பரேட் அண்ட் வீடு செப்பரேட்டாக இருக்கும். இது மாதிரி தான் இருக்கும். சந்தில் வந்து தான் எங்களோட வீடு இருக்கும். ஸோ அந்த சந்தில் வரத்துக்கே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அது மட்டும் இல்லை, இந்த ஃப்ரிட்ஜோட அகலம் வந்து எங்களோட படிக்கட்டோட அகலத்தோட ரொம்ப அதிகம். ஸோ பேசிக்காக படிக்கட்டில் போகாது. அதுக்காக தான் நாங்கள் பிளான் பண்ணி ஹாலில் ஒரு விண்டோ மாதிரி ஒரு ஏரியாவை கட் பண்ணி ஓப்பன் அண்ட் க்ளோஸ் கிரில் மாதிரி வைக்கலாம் அப்படின்றது. இன் ஃபியூச்சர் என்னோட சோஃபாவோ இல்லை என்னோட ஒரு பெரிய பொருள் நம்ம வீட்டுக்கு வருது அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால அந்த ஒரு லிவிங் ரூமில் அந்த ஸ்பேஸ் வந்து நாங்கள் உடைச்சதுக்கு காரணமே அதுதான். இன் லேட்டர் கிளிப்ஸில் வந்து நீங்கள் பார்ப்பீங்க நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்ட்டு. ஸோ இதுதான் லிவிங் ரூம். இந்த லிவிங் ரூமில் இந்த பேல வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக வந்து ஒரு விண்டோ ஸ்பேஸ் விட்டுருக்கோம். அது எதுக்காக அப்படின்னா பெரிய பெரிய திங்ஸ் வீட்டுக்கு வரணும் அப்படின்னா இது யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக. பட் ஃப்ரிட்ஜு அதை விட பெரிய சைஸாக இருக்குது. ஸோ எங்களால் கண்டிப்பாக அதை டேர்ன் பண்ண முடியல. ஸோ வேறு வழியே இல்லாமல் இந்த ஃபுல் வால்யூம் வந்து நாங்கள் உடைச்சிட்டோம். அதாவது அந்த சென்டர் பார்ட்டில் இருக்கிற வால்யூமே நாங்கள் உடைச்சிட்டோம். பிகாஸ் ஃப்ரிட்ஜே வரல அப்படின்னா இன் ஃப்யூச்சர் சோஃபாவோ இல்லை வேறு எதாவது பெரிய திங்ஸோ வந்து கண்டிப்பாக வராது. ரொம்ப டென்ஷனாக இருந்தது. ஸோ அன்றைக்கி எங்கள் வீட்டில் எல்லாருமே இருந்தாங்க. ரைட் ஃப்ரம் கார்பெண்டர், பெயிண்டர் எல்லாருமே இருந்ததுனால ஃப்ரிட்ஜை ஈஸியாக கிடையாது, கண்டிப்பாக காம்ப்ளிகேட்டட் தான். பட் எனிவேஸ் ஃப்ரிட்ஜை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து ஏற்றியாச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஏற்றுறதுக்காக தான். ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து செகண்ட் ஃப்ளோர் ஏற்றுறதுக்கு இன்னமும் கஷ்டம். பிகாஸ் அந்த ரூஃப் ஹைட் வந்து ரொம்ப ஜாஸ்தி. ஸோ ஃபஸ்ட் ஃப்ளோரில் இப்படி தான் வந்து ஃப்ரிட்ஜை ஏற்றுனாங்க. அண்ட் செகண்ட் ஃப்ளோரில் ஏற்கனவே நாங்கள் ரூஃப் கட் பண்ணி வச்சதுனால இந்த ஃப்ரிட்ஜ் வந்து அதுலேயும் ஏற்றிட்டோம். பட் கம்பெனி பேசிக்காக இது மாதிரி வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. இது நாங்கள் எங்களோட ஓன் ரிஸ்கில் தான் வந்து நாங்கள் இப்போ ரூஃப் மேலே ஏற்றிட்டுருக்கோம். பிகாஸ் நம்ம எங்கேயாவது இடிச்சு லைட்டாக ஒரு டின்ட்டோ இல்லை ஒரு பெண்டு வந்தது அப்படின்னா கண்டிப்பாக கம்பெனி கிளைம் பண்ணாது. ஸோ ரொம்ப கான்ஷியஸாக இருந்தோம். லக்கிலி அன்றைக்கி எல்லாருமே இருந்தாங்க. ஸோ மேன் பவர் ஜாஸ்தியாக இருந்தது. ரைட் ஃப்ரம் பெயிண்டர், கார்பெண்டர், அப்புறம் ஏசி மெக்கானிக் இருந்தாங்க. எல்லாருமே இருந்ததுனால எல்லாருமே ஒரு கை கொடுத்து தூக்கிட்டாங்க. ஸோ இந்த ஃப்ரிட்ஜை செகண்ட் ஃப்ளோரில் ஏற்றுறதுக்குள்ளே எங்களுக்கு ஹாஃப் அ டே ஆகிடுச்சு. ஸோ ஆஸ் யூ கேன் சி ஃப்ரிட்ஜை ஏற்றும் போதே வந்து ரொம்ப பெண்ட் ஆகுது பாருங்கள். ஸோ கம்பெனி வந்து இந்த ரிஸ்க்கு கண்டிப்பாக எடுக்க மாட்டாங்க. இது எங்களோட ஓன் ரிஸ்கில் தான் நாங்கள் எடுத்துகிட்ருக்கோம். ஸோ அன்பாக்சிங் பண்ணி நான் வந்து உங்களுக்கு விலாகில் ஷேர் பண்ணுறேன். அண்ட் இந்த விலாக் பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் விலாக் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பிகாஸ் ரைட் நவ் நான் எடிட் பண்ணுறப்போ ரொம்பவே சேஞ்சஸ் நிறையா இருக்குது. ஸோ இன்னொரு சூப்பரான விலாகில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் அண்ட் பாய் ஃப்ரம் கிருத்திகா.
ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃபார் மோர் ஹாப்பி அண்ட் இன்ட்ரெஸ்டிங் vlogs. ஸோ இன்னொரு vlogல ரெனோவேஷன் அப்டேட்டோட உங்கள் எல்லாருமே சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.